ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் சமையல் குறிப்பு. இப்போ நம்ம பார்க்க போகிறது கற்பூரவள்ளி டீ தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 4 கற்பூரவள்ளி இலை, டீ தூள், நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டீ தூள் 2 டேபிள் ஸ்பூன், சுகர் ஒரு 5 டேபிள் ஸ்பூன், பால் 1/4 லிட்டர். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். எடுத்து வச்சுக்க டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கற்பூரவள்ளி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1/4 லிட்டர் பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கோம். இதில் தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு டீ ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சுவையான ஹெல்த்தியான கற்பூரவள்ளி டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த கற்பூரவள்ளி டீ ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நார்மலாக நீங்கள் செய்கிற டீயில் கூட இந்த கற்பூரவள்ளியிலேயே ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக சளி இருமல் இருக்க டைமில் நீங்கள் செஞ்சு குடித்தா ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போது தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.